ஹாய் எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, இன்றைக்கி நம்மளோட vlogல என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஆல்ரெடி எல்லாருமே கெஸ் பண்ணியிருப்பீங்க. ஆமாங்க, இன்றைக்கி நான் ஒரு சூப்பரான பிளேஸ்க்கு நான் உங்களை கூட்டிகிட்டு போகிறேன். மறக்காமல் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் உங்களுக்கு எல்லா இன்ஃபர்மேஷனும் கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் நம்மளோட வீடியோ நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்ருக்கீங்க. மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோஸ் உங்களுக்கு ரெகுலராக வரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கீழே என்ன வெயிலு, ஒரு ஊரதான் அப்படி அநியாய வெயிலு. அம்மா வந்து பூஜைக்கெல்லாம் ரெடி பண்ணிட்டு இருந்தாங்க. நம்ம அதுக்குள்ள தோட்டத்தில் இருக்க காயெல்லாம் பறிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் வந்துட்டோம். சொரக்காய், சோளக்கதிர், வெண்டைக்காய் அந்த மாதிரி நிறைய காய் போட்டிருந்தாங்க. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா அது நாட்டு வெண்டைக்காய், நம்ம நார்மல் வெண்டைக்காய் மாதிரி இருக்காது. இது வந்து வளவளப்பு இல்லாமல் நல்லா சூப்பராக இருக்கும் சமைக்கவே. சரி, ஊருக்கு எடுத்துகிட்டு போகிறதுக்காக இது எல்லாத்தையும் நாங்கள் பறித்து எடுத்து வச்சுக்கிட்டோம். இப்போ போயிட்டு நம்ம சாமி கும்பிட்டுட்டு கோழியெல்லாம் அறுத்துட்டு வந்துடலாம். இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா நிலத்தில் நிறைய போட்டிருக்காங்க. அந்த செடியெல்லாம் வளர்ந்தப்புறம் நான் உங்களுக்கு எல்லாமே சொல்கிறேன். இந்த சேவல் தான் வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி நம்ம அறுக்க போகிறோம். இங்கே வந்து பார்த்திங்கன்னா இன்னும் நம்ம கோயில் எதுவும் கட்டலை. இந்த மாதிரி தான் இருக்கும் எங்களது முனியப்பன். ஸோ இதுக்கு தான் நம்ம வந்து கோழி அறுத்து இன்றைக்கி வந்து சாமி கும்பிட போகிறோம், ஒரு சின்ன வேண்டுதலுக்காக. எப்படி ஒரே இதில் பற்ற வச்சா தான் விளக்கும் நான் வச்சோடே பற்றிக்கிச்சு பாரு. ஒரே இதில் எப்படியோ அந்த கட்டடத்தை கொஞ்சம் ஒழுங்கு பூ மட்டும் போடு. அப்புறம் ஒன்று தெரிஞ்சு போச்சுடா, தண்ணி தெளி. இந்த பிரபஞ்சத்தில் உங்க மத்தியில் இந்த உசுரை காப்பாற்றுறது ரொம்ப சிரமம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா கோழியை க்ளீன் பண்ணிட்டு வந்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் எடுத்துகிட்டு வந்துட்டோம். ஏன்னா வீட்டிலே பண்ணால் ரொம்ப நேரம் ஆகும், அதனால் கடையில் எடுத்துகிட்டு வந்துட்டோம். நம்ம வீட்டிலே வளர்த்த கோழி தான் அது. க்ளீன் பண்ணி எடுத்துகிட்டு வந்து இப்போ எல்லாமே குழம்புக்கு வந்து பார்த்திங்கன்னா எல்லாம் ரெடி பண்ணிகிட்ருக்கோம். இங்கே வந்து பார்த்தாலே தெரியும் உங்களுக்கு, ரொம்ப அழகாக இருக்கும். குட்டி குட்டியாக எவ்வளோ கோழி குஞ்சுங்க இருக்குது. இது கறியை வந்து க்ளீன் பண்ணவே விடலை. ஆக்சுவலாக நடுவில் வந்து பார்த்திங்கன்னா எப்படி தைரியமாக ஏறி உட்காந்துட்டுருக்கு பாருங்கள். கறி எல்லாமே க்ளீன் பண்ணி எடுத்தாச்சு. குழம்புக்கு தேவையானது எல்லாமே கட் பண்ணி எல்லாம் எடுத்து வச்சுக்கிட்டோம். இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா உரல்லே தான் வந்து பார்த்திங்கன்னா ஆட்டி எடுத்துப்பாங்க மசாலா எல்லாமே. அதனால இங்கே வந்து சமைச்சோம் அப்படின்னா நமக்கு ரொம்ப பிடிக்கும், நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். இது வந்து பார்த்திங்கன்னா குக்கரில் வச்சாச்சு கறி எல்லாமே, ஏன்னா நல்லா வேகட்டும் அப்படின்ட்டு. அதுக்குள்ளே வெளியே வந்து பார்த்திங்கன்னா நம்ம குழம்பு எல்லாமே தாளிச்சு விட போகிறோம். இந்த அடுப்பெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா நாங்களே கட்டினது.
ரொம்ப நல்லாயிருக்கும் சமைக்கிறதுக்கு. ஃபுல்லாக இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா எல்லாம் விறகடுப்புலேயே தான் செஞ்சு நம்ம சாப்பிட போகிறோம். அன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா ஃபுல் ரெசிபி நம்மளால் வீடியோ எடுக்க முடியல. கண்டிப்பாக நம்மளோட சேனலில் ஆல்ரெடி நாட்டுக்கோழி குழம்பும் நம்ம போட்டிருக்கோம். அது போய் செக் பண்ணி பார்த்திங்கனாலே தெரியும் வில்லேஜ் ஸ்டைலில் எப்படி வைக்கிறது அப்படின்ட்டு. இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா அடுத்த கோழி வந்து பார்த்திங்கன்னா முட்டை வந்து அவியத்தில் வச்சுருக்காங்க. பாதி வந்து பார்த்திங்கன்னா வெளியே வந்துருச்சு. இன்னும் ஒரு 5 முட்டை அந்த மாதிரி இருக்குது. அவ்வளோதான், குழம்பு வந்து பார்த்திங்கன்னா சீக்கிரமாக ரெடி ஆகிடுச்சு. இப்போ வந்து நம்ம அடுத்து வந்து சாப்பிட போகிறது தான். இது நல்லா கொதிச்சதுக்கப்புறம் நம்ம வந்து சீக்கிரமாக சாப்பிட்ற போகிறோம். ஸோ வில்லேஜில் வந்து நம்ம இலையில கட் பண்ணிவிட்டு அந்த இதில் சாப்பிட்றதே ஒரு தனி டேஸ்ட்டு தான். காலைல வந்து பார்த்திங்கன்னா டிஃபன் ரெடி ஆகிடுச்சு. இட்லியும் வந்து நாட்டுக்கோழி குழம்பும் நாங்கள் ரெடி பண்ணிட்டோம். கண்டிப்பாக சூப்பராக இருந்துச்சு சாப்பிட்றதுக்கு எல்லாமே. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா லஞ்சுக்கு வந்து நம்ம அந்த குழம்புல இருக்க கறி எல்லாத்தையும் எடுத்து வறுத்துட்டோம். ஸோ எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி டே வந்து ரொம்ப சூப்பராக முடிஞ்சிச்சு. ரொம்ப நல்லாவும் இருந்துச்சு. நாங்கள் நல்லா என்ஜாய் பண்ணோம். கண்டிப்பாக வீடியோ பார்த்து நீங்களும் நல்லா என்ஜாய் பண்ணியிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். மறக்காமல் நம்மளோட சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நிறைய vlogs அண்ட் வீடியோஸ் இன்ட்ரெஸ்டிங்காக நாங்கள் உங்களுக்கு கொடுத்துட்டே இருக்கோம். நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணால் தான் நமக்கும் மோட்டிவேஷனாக இருக்கும். நெக்ஸ்ட் ஒரு வீடியோவில் உங்களை நான் பார்க்குறேன். பாய்.